ஹாய் கைஸ், நான் உங்கள் கௌதம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்தில் வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் வந்து 3 ட்ரெயின் வந்து ஒட்டுக்கா மோதி ரொம்ப கோர விபத்தாக வந்து ரொம்ப பயங்கரமான 3 ட்ரெயின் மோதி 293 பேர் வந்து உயிரிழந்த சம்பவத்தை வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். வீடியோவில் பார்த்துருப்போம், எல்லா நியூஸ்லையும் பார்த்துருப்போம். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ட்ரெயின் வந்து இது நாள் வரைக்கும் மோதி இவ்வளோ பெரிய கோர விபத்தாக நடக்காதது ஒன்று வந்து மிகப்பெரிய விபத்தாக வந்து நடந்தது வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த விபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பேர் உயிரிழந்தப்ப அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கோர விபத்து. 293 பேர், ஒரு குழந்தையிலிருந்து, ஒரு குடும்பத்திலிருந்து, ஒரு பெரியவங்களிலிருந்து எல்லா வயதினருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைனே தெரியாமல் ஒரு ட்ரெயின் இல்லை, 2 ட்ரெயின் இல்லை, 3 ட்ரெயின் வந்து மேலே மோதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோர விபத்தாக வந்து பயங்கரமாக நடந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் நம்ம யாருமே வந்து நினச்சும் கூட பார்த்துருக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மனதை தாக்கக்கூடிய மனதையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக வந்து மிகப்பெரிய ஒரு கோர விபத்து வந்து நடந்தது. அது எல்லாருமே தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு ட்ரெயின் யதார்த்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகிறது வந்து இது ஒரு சாதாரணமான ஒரு இதாக அதுவே வந்து சாதாரணம்னு நினைக்க முடியாது. ஆனால் வந்து ஒரு ட்ரெயின் வந்து விபத்தாகலாம். ஆனால் இது எப்படி ஒரே டைமில் அட்டன் டைமில் 3 ட்ரெயின் வந்து விபத்தாக முடியும்? இது ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்னல் கோளாறா, இல்லை மின் இணைப்பு கோளாறா, இல்லை வேறு ஏதாவது வந்து இயந்திர கோளாறா, இல்லை யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இந்த 3 ட்ரெயின் வந்து மோத வச்சு இது மூலிமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஆதாயம் மூலிமா வந்து இது வந்து தனிப்பட்ட ஒரு இதாக வந்து நடத்துனாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இருந்தது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப மிகப்பெரிய கோர விபத்தாக நடந்திருக்கு. இது வந்து எப்படிங்கிறது கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே துறையிலேருந்து சிபிஐ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் கிட்டத்தட்ட 1 மாத காலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்மேலும் வந்து எங்கெங்கே சந்தேகம் இருக்கோ எல்லா பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம மக்களிடையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விபத்து அப்படிங்கும்போது எல்லாத்தோட மனதிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழியக்கூடிய ஒரு விஷயமா வந்து எல்லாத்தோட மனசுலையும் வந்து பதிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளில் ஒருத்தராக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு கோர விபத்தாக ஒருத்தர் 2 பேர் கிடையாது, 293 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா எல்லாத்தோட மனதிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப துயரத்தை உண்டாக்கி இருக்குது. இது எப்படி இந்த விபத்து நடந்தது? இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து எடுத்து இந்த விசாரணை நடத்துகிறப்ப இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஒரு ஏதாவது சிக்னல் பிரச்சனையா, இல்லை எதனால இந்த பிரச்சனை நடத்தி இப்படி ஒரு 3 விபத்து வந்து நடந்து 3 ரயில் விபத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணையில் எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்து தெரிஞ்சதில்ல. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு தவறுனால தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி மனித தவறுனால் நடந்திருக்கு அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோளாறு வந்து ஒரு தண்டவாளத்திலேயோ ஒரு சிக்னல்லையோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறை வந்து ஏதாவது ஒரு சிக்னல் பிரச்சனை இல்லை ஏதாவது தண்டவாளத்தில் பிரச்சனைங்கும் போது அந்த பிரச்சனை வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஷன் இன்சார்ஜ் இது அதுக்கு உண்டான ஒரு ஆளுகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிக்கணும். அப்படி தெரிவிச்சுட்டு அந்த ட்ரெயினை போகிறது இல்லை சிக்னல் விழுகிறது அந்த குறிப்பிட்ட தடவழியே போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்காணிக்கப்பட்டுட்டே இருக்கும். அப்படி கண்காணிக்கப்படும் போது ஒரு இயந்திரத்தில் பிரச்சனையா இல்லை தண்டவாளத்து பிரச்சனையா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது இப்படி வந்து மேலதிகாரிகிட்ட ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தெரிவிக்கும் போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. அப்போ அந்த கோளாறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் குறிப்பிட்ட ஹெட்டுக்கிட்ட போய் நம்ம வந்து அவங்க வந்து சரி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோதனை ஓட்டம் வந்து பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல வந்து எதனால பிரச்சனை நடந்ததோ அந்த பிரச்சனை வந்து கிளியர் ஆயிடுச்சா, இனிமேல் வந்து இந்த பிரச்சனை வந்து இது மேலே வந்து நடக்காதா, இல்லை ஏதாவது பிரச்சனை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோதனை ஓட்டம் வந்து பண்ணி பார்க்கணும். அது ரயில்வே துறையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய இது வந்து கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா அப்படின்னா லட்சக்கணக்கான ஒரு பேசஞ்சர் ஏற்றிட்டு ஒரு ட்ரெயின் ஆகுது, இது கூட்ஸ் ட்ரெயின், ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்து அவ்வளோ அது வழியாக போகிறது வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு சோதனை ஓட்டங்கிறது பண்ணி பார்த்தா மட்டுமே வந்து இது மாதிரி விபத்து வந்து தடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனை வந்து சிக்னல் பிரச்சனை நடந்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து சிக்னல் வந்து சரி பண்ணியிருக்காங்க. அந்த சிக்னல் சரி பண்ணதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா
அசாரண அலட்சியமா இருந்தங்காட்டி அந்த இடத்துல வந்து சோதனை ஓட்டங்கிறது வந்து பண்ணாம இருந்திருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து சோதனை ஓட்டம் பண்ணாம இருக்கும்போது, அந்த இடத்துல அந்த வழியா போற ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கூட்ஸ் ட்ரெயின் ஒரு பக்கம் இருந்தப்ப, இன்னொரு பேசஞ்சர் ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுமோட தண்டவாளத்துல போகக்கூடிய தண்டவாளத்துல வந்து போகாம, இவங்க வந்து சோதனை ஓட்டம் கரெக்ட்டா வந்து சரியா பண்ணாம இருக்கங்காட்டி, அது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, சிக்னல் வந்து தவறா வந்து அது விழுந்தங்காட்டி, அது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து நேரா வேண்டிய ஒரு தண்டவாளத்த விட்டு, பக்கத்தால ஒரு கூட்ஸ் ட்ரெயின் வந்து தனிப்பட்ட முறைவா இந்த தனியா வந்து ஒரு பக்கம் நிறுத்தி வச்சிருக்கும்போது, சிக்னல் காரணத்தினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த கூட்ஸ் ட்ரெயின் மேல ஏறி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா, 293 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உயிரிழந்த ஒரு கோர சம்பவமா நடந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு பிரச்சனைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து கிளியர் பண்ணதுக்கப்புறம், அது வந்து சோதனை ஓட்டங்கிறது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒண்ணுமே நடக்காத அளவுக்கு இந்த பிரச்சனைய வந்து தடுத்திருக்கலாம். ஆனா, இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சோதனை ஓட்டங்கிறது வந்து பண்ணாம, அவங்க வந்து அலட்சியமா இருந்தங்காட்டி, அது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அந்த வழியா வந்து போன ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நேரா வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கூட்ஸ் ட்ரெயின் பக்கத்தால நின்றுருக்க இடத்துல சிக்னல் தவறா விழுந்த காரணத்தினால என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அந்த கூட்ஸ் ட்ரெயின் மேல ஏறி, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பக்கத்தால இருக்கிற தண்டவாளத்தில கூட அந்த பெட்டி வந்து சிதறி ஆக்சிடென்ட் ஆகி சிதறும்போது, அந்த வழியா போன இன்னொரு ட்ரெயினும் சேர்ந்து, அந்த ட்ரெயின் தண்டவாளத்தில கூட்ஸ் பெட்டியெல்லாம் கிடந்தங்காட்டி, அது மேல ஏறி மறுபடியும் இன்னொரு ட்ரெயின் வந்து விபத்தாயிருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 2018லயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சிக்னல் பிரச்சனைங்கிறத வந்து பார்த்து கரெக்ட்டா வந்து சரி பண்ணியிருக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 2018லயே வந்து இந்த பிரச்சனை எல்லாமே வந்து கண்டுபிடிச்சு, இந்த சிக்னல் கோளாறு எல்லாருமே வந்து தெளிவுபடுத்தி கரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பிரச்சனை நடந்தப்ப. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அலட்சியமா இருந்து இந்த சிக்னல் எதுவுமே வந்து கரெக்ட்டா வந்து ப்ராப்பரா இருக்கா என்னங்கிறது செக் பண்ணாம, அப்படியே விட்டு இப்ப சமீபத்தில வந்து கூட பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாரி வந்து சிக்னல் பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அதே ஏரியாவுல நடந்திருக்கு. அந்த ஏரியாவுல வந்து நடந்தது கண்டுபிடிச்சு, அது எதனால வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு? ஏன் சிக்னல் வந்து கரெக்ட்டா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு ட்ரெயின் மூலியமா ட்ரெயினுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கப்போ கண்டுபிடிச்சப்ப, இது வந்து சிக்னல் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து, இடையில சமீபத்திலயும் கூட அதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோளாறு நடந்ததுக்கு அப்புறம் கூட அலட்சியமா இருந்தங்காட்டி, அது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, மறுபடியும் இந்த இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய ரொம்ப கோர விபத்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சும்மா அலட்சியமா இருந்தங்காட்டி இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தண்டவாளத்தினாலயோ, இல்ல சிக்னல்னாலயோ வந்து இந்த பிரச்சனை நடக்க கிடையாது. தனியா வந்து ஒரு மனிதர்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. இது வந்து கரெக்ட்டா ஒரு சோதனை ஓட்டம் வந்து அந்த பிரச்சனை நடந்தப்பவே வந்து சோதனை ஓட்டம் வந்து பண்ணி பார்த்துருந்தாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனைங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஒண்ணுமே இல்லாம தவிர்த்திருக்கலாம். ஆனா இது வந்து அவங்க வந்து ரொம்ப அலட்சியமா இருந்தங்காட்டி, சிக்னல் இப்போ எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து நேரா போனப்ப, அந்த சிக்னல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மாறா விழுந்தது வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து தெரியும். அந்த பேனர்ன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பேனர்ன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். அது வந்து ட்ரெயின் எப்படி போகுது, சிக்னல் எப்படி விழுந்திருக்கு, அந்த சிக்னல் வந்து கரெக்ட்டா தான் விழுகுதா, ட்ரெயின் கரெக்ட்டா தான் போகுதா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கண்காணிச்சுட்டே இருப்பாரு பேனல் மூலியமா. அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து கிராஸ் ஆனப்ப, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சிக்னல் வந்து மாறா விழுந்திருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா, அவர் என்ன தவறு பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த சிக்னல வந்து பார்த்தீங்க எப்படி கரெக்ட் பண்றதுன்னு தெரியாம, அவர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த டைம்ல வந்து பார்த்தீங்க சும்மா அலட்சியமா இருந்தங்காட்டி, அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மாற்றுப்பாதையில வந்து இந்த ட்ரெயின் வந்து போகுது அப்படின்னு தெரிஞ்சும் கூட, அவருக்கு வந்து கரெக்ட்டா ஒரு கண்காணிப்பில் இருந்துமே வந்து அவர்னால கண்டுபிடிக்க முடியாதனால, பக்கத்தால இருந்த இந்த கூட்ஸ் ட்ரெயின் மேல இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து ஏறி, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய கோர விபத்தா வந்து நடந்துருச்சு. இந்த ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலா ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, அந்த பிரச்சனை வந்து அடுத்த தடவ இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறக்காக ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது இந்த மாரி ரயில்வே துறையிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய பேசஞ்சர் வந்து அவங்க குடும்பத்த விட்டு முக்கியமான ஒரு காரணத்துக்காகவோ, குழந்தைகளுக்கு, பெரியவர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கூட்டிட்டு போறாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தோடயும் கூட ஊரு டூர்லாம் போறாங்க. இல்ல சுற்றுலாக்கும் கூட போறாங்க, வராங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து வீட்லருந்து கிளம்பும்போது இப்படி ஒண்ணு நடக்குங்கிறத அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆனா, அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இந்த விபத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்தோட மனசையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நோகடிச்சிருக்கு. இது வந்து 293 பேர் இறந்தது மட்டும் கிடையாது. இன்னும் பல பல 100 பேர் வந்து பல பல ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
மூஞ்சியெல்லாம் செதஞ்சு போய் உடல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் விபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பெல்லாம் செதறி போய் ஒரு சில உறுப்புகள்லாம் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து வந்து எங்கள் ஆளுகளை வந்து காணோம், எங்கள் குடும்பத்திலேருந்து இது அப்பாவை காணோம், அம்மாவை காணோம், குழந்தைகளை காணோம் அப்படிங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த முகம் தெரியாமல் செதஞ்சு போய் ஒரு சில உறுப்புகள்லாம் வெளியே வந்து இப்போ ரொம்ப கொடூரமாக இருக்கக்கூடிய அந்த உடல்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட உறவினராக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப கொடூரமாக வந்து இந்த விபத்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து இந்த ஒரு சில செய்தியெல்லாம் வந்து நம்ம படிக்கும்போது ரொம்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. இதுவே வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து இந்த உறுப்பினர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணியிருக்கும் போது இந்த பிரச்சனையில் வந்து அவங்க மாட்டியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கே எவ்வளோ பெரிய மனசு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இழந்திருக்காங்க, ஏதோ ஒன்று அடிபட்டிருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர் ஒருத்தர்னால தனியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதர்னால நடந்த இந்த தவறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கு. இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நூறு குடும்பத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து அது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நடந்த அந்த விபத்துலேருந்து வெளிவர முடியாமல் ரொம்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசு கஷ்டத்தில் ரொம்பவுமே இருக்காங்க. அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப சோகத்துக்கு உண்டானது தான் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு. இப்போ இது வந்து மெம்மேலே வந்து சிபிஐ விசாரணையெல்லாம் பண்ணதில்ல, இது வந்து எந்த டெக்னிக்கல் பிரச்சனையும் இல்லை, தனிநபராக ஒரு மனிதர்னால தான் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிபிஐயில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த விபத்து வந்து நடந்ததில் என்ன பிரச்சனை, இது எதனால அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக இருந்தங்காட்டி இந்த வீடியோ ஒன்று வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தால் ஆளுங்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு வீடியோ நாங்கள் புதுசாக போடும்போது உங்களுக்கு வந்து கண்டினியூட்டியாக நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்க்க முடியும். தேங்க்யூ.